அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க. அது மஞ்ச கொடியா? மஞ்ச லாரி. லாரியா? பார்த்தீங்கன்னா ரைடுக்கு கிளம்பிட்டேன். ஸோ ரைடுக்கு இங்கேருந்து போயிட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அவனை பிக் பண்ணிவிட்டு அப்படியே ரைடு கிளம்ப போகிறேன். ஸோ இந்த ரைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். காஞ்சிபுரத்தில் நிறைய ஃபேமஸான கோயில் இருக்குது. அண்ட் காஞ்சிபுரம் இல்லாமல் அதை சுற்றி இருக்கிற ஊரில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான கோயிலாக இருக்குது. அது வந்து அவ்வளோக்கு தெரியாது. காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோயில் தெரிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா அதை சுற்றி இருக்கிற ஊரில் இருக்கிற கோயில் வந்து அந்தளவுக்கு யாருக்கும் அவ்வளோ தெரியாது. ஸோ ரொம்பவே பழமையான கோயில். அது வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சிக்கு ரிலேட்டடான ஒரு கோயில். ஸோ அந்த கோயில் தான் இந்த வீட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அப்போ தான் அந்த கோயிலுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். வாங்க ரைடு ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா ரைடுக்கு கிளம்பிட்டேன். அண்டு நான் பைக் ஓட்டிகிட்ருக்கேன். ஃப்ரெண்டு வந்து வீடியோ எடுத்துட்டான். காஞ்சிபுரத்தில் நிறைய ஃபேமஸான கோயில் இருக்குது. அண்டு எங்கள் ஊர் காஞ்சிபுரம் ஃபஸ்ட்டு அதை சொல்லிக்கிறேன். ஸோ காஞ்சிபுரத்துக்கு வரவங்க வெளி மாநிலம், ஸோ அங்கேருந்து வரவங்க எல்லாருமே மெயினாக காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு 4 கோயில் மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. ஸோ காஞ்சிபுரம் இல்லாமல் அதை சுற்றி ஒரு ஜஸ்ட்டு ஒரு 20 மினிட்ஸ், ½ hour, 40 மினிட்ஸு ரைட் பண்ணி போகிற டிஸ்டன்ஸில் நிறைய ஃபேமஸான கோயில் இருக்குது. எக்கச்சக்கமான கோயில் இருக்குது. ஸோ பசங்களுக்காக அண்டு பெரியவங்களுக்காக அப்படின்ட்டு நிறைய கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய ரைடு வீடியோ வரும். நீங்கள் ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி கோயில் வீடியோ எல்லாமே நான் இந்த சேனலில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டன் ஐக்கனை பிக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் காஞ்சிபுரம் வரீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்க கோயில் இல்லாமல் ஸோ இப்போ நான் போயிட்டுருக்க கோயிலுக்கும் வந்து பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ காஞ்சிபுரம் கோயிலுக்கு எந்தளவுக்கு ஃபேமஸோ அதை சுற்றி இருக்கிற ஊர்லேயும் கோயில் நிறைய இருக்குது. ஃபேமஸான கோயில் இருக்குது. அது அந்தளவுக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ இப்போ அதுதான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகிறோம். நிறைய நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கோயிலெலாம் நியூஸ் சேனல் மட்டும் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அது ஒரு வீடியோவை எடுத்து போடலாம். இந்த மாதிரி காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா இங்கே வாங்க, இங்கே ஃபேமஸான கோயில் இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நீங்கள் ரைட் பண்ணுவீங்க, உங்களுக்கு ரைட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் ரைட் பண்ணிவிட்டு வரலாம் இந்த கோயிலுக்கு. நீங்கள் பைக் ரைடராக ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க பைக் வச்சுட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து ஹில் பிளேஸு, ஃபால்ஸ்லாம் ரொம்ப தூரம். ஆனால் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ், ½ hour ரைட்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் ரைடராக இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப பிடிக்கும். ஸோ டைம் ஆகிடுச்சு, சன்செட் ஆகுதுல, ஸ்பீடாக போகலாம். லாரி. ஸோ ஆல்மோஸ்ட் கோயிலுக்கு வந்தாச்சு. வர லெஃப்ட் எடுத்து உள்ளே போனீங்கன்னா அந்த ஊர் வந்துடும், கோவிந்தவாடின்ற ஊர் வந்துடும். ஸோ காஞ்சிபுரம் டு அரக்கோணம் போகிற ரூட்டில் காஞ்சிபுரத்துலேருந்து 14 கிலோமீட்ரு. அந்த இடத்துல மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட்டு உள்ளே எடுத்து போனீங்கன்னா 2 கிலோமீட்டரில் இந்த ஊர் வந்துடும். ஸோ இப்போ நம்ம லெஃப்ட் எடுக்கிற இடத்துல ஓன் வெஹிக்கிள் வந்தீங்கன்னா இப்படி போயிடலாம். இங்கே வந்து பஸ் ஸ்டாப் கிடையாது இங்கே.
ஸோ நேராக போனீங்கன்னா அங்கே ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது ஊர்வல் வரத்துக்கு. ஸ்ட்ரைட் பஸ்ஸு இல்லை இந்த ஊர்வல் வரத்துக்கு. ஸோ லெஃப்ட் எடுக்காமல் நீங்கள் கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்கன்னா 2 கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் பீச்சு ஸ்டேஷன் சென்ட்ரல்லேருந்து லோக்கல் ட்ரெயினில் அரக்கணும் வந்துட்டு அங்கேருந்து பஸ் மூலிமா வரலாம். அண்ட் இப்போ ட்ரெயின் ஃபெசிலிட்டி இல்லை, நிறைய கொரோனாவில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், இன்னும் ட்ரெயின் விடலை. அப்படி ட்ரெயின் இருந்ததுன்னா பீச்சு ஸ்டேஷன் வழியாக அரக்கோணம் காஞ்சூர் வழியாக ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அது மூலிமா திருமால்பூர் ஸ்டேஷன் வந்துட்டு நீங்கள் அங்கேருந்து இறங்கி ஆட்டோ மூலிமா அங்கே வந்துடலாம். ஸோ இங்கே போகிற வழியில் ஒரு ஐயனார் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த கோயில் தான் இதுவும் பார்க்க அழகாக இருக்குது. ஸோ ரிட்டர்ன் வரும்போது வெளிச்சோன் அப்புறம் டைம் இருந்ததுன்னா இந்த கோயில் நான் காட்டுறேன். ஸோ தேர்ஸ்டே தான் இந்த கோயில் ரொம்ப ஸ்பெஷல் சொல்லுவாங்க. தேர்ஸ்டே தான் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க, ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ நான் அந்த தேர்ஸ்டேயில் பார்த்திங்கன்னா சாமி தரிசனம் பண்ணுறதுக்கே ½ அன் ஹவர் மேலே ஆகும், ½ அன் ஹவர் 1 ஹவர் ஆகும். இப்போது சாட்டர்டே சண்டேயில் கூட ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் சாட்டர்டே சண்டே ஒரு 3 ஹவர்ஸ் இருந்தாலே போதும். காஞ்சிலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் ரைடு. ஸோ இங்கே ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 ஹவர் 2 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ப்ளசண்ட்டாக இருக்கும் இந்த கோயில் வந்தால். ஸோ ஆல்மோஸ்ட் கோயில் வந்தாச்சு. ஸோ இந்த லெஃப்ட் எடுத்திங்கன்னா கோயில் வந்துடும். ஸோ வாங்க இதுக்கப்புறம் நான் இந்த கோயில் பற்றின டீட்டெயில்ஸ், இது எங்கே இருக்குது, என்ன கோயில் அப்படின்றத சொல்கிறேன். காஞ்சிபுரத்தில் நிறைய ஃபேமஸான கோயில் இருக்குது. அதில் ஒரு ஃபேமஸான கோயிலான அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருக்கோயில் தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது பார்த்திங்கன்னா கோவிந்தவாடின்ற ஊரில் இருக்குது. அந்த ஊர் காஞ்சிபுரம் டு அரக்கோணம் போகிற வழியில் 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த கோயிலுடைய லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸோ மறக்காம வாங்க. அண்ட் இந்த கோயிலுடைய ஸ்பெஷல், இந்த கோயிலுக்கு இருக்கிற ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஒரே கருவறையில் தட்சிணாமூர்த்தி அண்ட் சிவன் காட்சி அளிக்கிறார். சிவன் வடக்க பார்த்த மாதிரியும் தட்சிணாமூர்த்தி தெற்க பார்த்த மாதிரி காட்சி அளிக்கிறார். அதான் இந்த கோயிலுடைய ஸ்பெஷலு. மன நிம்மதியே இல்லாமல் உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமல் இருந்த சனகாதி முனிவர் 4 பேருக்கு தட்சிணாமூர்த்தி சாமி பார்த்திங்கன்னா, அதாவது சிவனுடைய 64வது வடிவம் சொல்லுவாங்க. ஏன் 64வது வடிவம் சொல்கிறாங்கன்னா, ஒரு சின்முத்திரை காமிச்சு சனகாதி முனிவர் 4 பேருக்கு வந்து ஞானத்தை வழங்கினார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உண்மை எது அப்படின்றத புரிய வச்சார். ஸோ இதுதான் கல்லால மரம். இந்த மாதிரி ஒரு மரம் கைலாசத்தில் இருக்குது. ஸோ அதுக்கு அடியில் இந்த மாதிரி உட்காந்து தான் சின்முத்திரை காமிச்சு அவங்களுக்கு வந்து ஞானத்தை வழங்கினதாக சொல்கிறாங்க. ஸோ அதனாலேயே நிறைய படிக்கிற பசங்க, ஸோ என்ன சொல்கிறது, அந்த சில பசங்களாம் என்ன சொல்கிறது, அந்த படிப்பில் கான்சன்ட்ரேட்டே இருக்காது. ஸோ அந்த மாதிரி பசங்க வந்து நிறைய பேர் அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ நானும் 9th படிக்கும்போது எங்கள் அப்பா கூப்பிட்டு வந்திருக்காரு. 9 வீக்ஸ் கண்டினியூஸாக எவ்ரி தேர்ஸ்டே கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ அதனாலே நான் 10th நிறைய மார்க் எடுத்தேன். ஸோ அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம் இந்த கோயில் வந்ததுனால. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்தீங்கன்னா உங்களுடைய குரு பலன் அதிகரிக்கும். குரு பயிற்சி ரொம்ப ஃபேமஸான கோயில். எந்த அளவுக்கு ஃபேமஸ்னால், குரு பயிற்சி அப்போ இந்த கோயில் 2 நாளுக்கு வந்து தரிசனமே கிடையாதுன்னு தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் வரும். தேர்ஸ்டே அவ்வளோ ஃபேமஸான கோவில். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பேனர் அடித்து வச்சுருப்பாங்க, எந்தெந்த ராசிக்கு என்னென்ன குரு பலன் இருக்குது, நீங்கள் குரு பலனுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணும், எந்தெந்த கோயில் போய்ட்டு வழிபடணுன்ட்டு ஒரு பேனரில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நான் அதை ஃபோட்டோ எடுத்துருக்கேன், அதையும் காட்டுறேன் இந்த வீடியோவில். ஸோ மறக்காமல் வாங்க, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு ½ அன் ஹவர் உட்காந்துட்டு இருந்த டைம் போனதே தெரியல, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. கோயில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். ஸோ வாங்க, ரொம்ப அழகான கோயில் இது. ஸோ இதே மாதிரி இன்னொரு கோயில் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.